கூப்பிட்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிட்டு வந்துடாதீங்க. தயவு செஞ்சு சொல்றோம் உங்களோட சேஃப்டிக்காக. ஸோ ப்ளீஸ் ஆடியோ டீம் சேர்ந்து ஆடியோ ஆன் பண்ணுங்க. இந்த ப்ரொஃபைல் இருந்தாலும் காட்டு பிடிச்சிட்டு ப்ரோ இங்கே நிற்கிறோம் ப்ரோ. நாங்கள் உள்ள இந்த பக்கம் கொஞ்சம் வால்யூம் மட்டும் வச்சிடலாம். இந்த லைனர் மட்டும் வால்யூம் வச்சிடலாம். இந்த அவுட்ல So you are going to witness something first time in Coimbatore. சாதிக்கான எனர்ஜி நீங்க தான் கொடுக்கணும். கோயம்புத்தூர் நல்லா ஒரு கைதல் கொடுக்கலாமா? Make some noise. சத்தம் வந்தன. அந்த கார் சவுண்டோட நம்மளோட கோயம்புத்தூர் மக்களோட சவுண்ட் பயங்கரமா இருக்கணும். சவுண்ட் கொடுக்கலாமா? வேண்டாம் மாமா சார். உங்களுடைய சத்தம் கொடுத்தாதான் காரோடைய ஸ்டார்ட் ஆகும். All your coordinations. Cheer up, cheer up. Now we are all